இந்த வீடியோவில் நம்ம மோர்ஸ் கோடை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மோர்ஸ் கோட்? அதாவது நம்ம சேனலில் போகிற ரெகுலரான கோடிங் வீடியோ கிடையாது. மோர்ஸ் கோட் அப்படின்னா இது வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கோடிங். அதாவது சின்ன சின்ன சிக்னல்ஸ், எலக்ட்ரானிக் சிக்னல்ஸ் இருக்குல்ல, டிக் டிக், அந்த சிக்னல்ஸை வச்சு இது வந்து மோர்ஸ் கோடாக பயன்படுத்தி அதை வச்சு ஒரு சென்டென்ஸ்லாம் கிரியேட் பண்ணி அதை வச்சு கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மோர்ஸ் கோட் அப்படின்ற ஒன்று 1980 சாமுவேல் மோர்ஸ் அப்படின்றவர் கண்டுபிடிச்சி பேட்டன்ட் வாங்கி வச்சுட்டு இது வந்து இத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிருக்காங்க. இது எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, FBI CBI எல்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறது யூஸ் பண்ணிருந்தாங்க. இப்போ அது மாதிரி நிறைய வந்திருக்கனால அது வந்து அப்டேட் ஆகிருப்பாங்க. ஆனால் ரொம்பவே பாப்புலர் இருக்க என்ன பார்த்தோம்னா மோர்ஸ் கோட் தான். ஈவன் பார்த்தோம்னா ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸில் கூட அவங்க அப்சைட் டவுனுக்குலாம் போனதுக்கப்புறம் லைட் மூலமாக மோர்ஸ் கோடை கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் மோர்ஸ் கோட்னா என்ன, அதோட ஸ்ட்ரக்சர் என்ன, அதை எப்படி நம்ம லேர்ன் பண்ணுறது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். ஸோ லெட்ஸ் கோ. இந்த பிரிசன் பிரேக் அந்த மாதிரி நிறைய பிரிசனில் இருக்க மூவிஸ்லாம் கூட அந்த ஜெயிலில் இருக்க கைதிகள்லாம் ஒரு செல்லிருந்து இன்னொரு செல்லுக்கு கம்யூனிகேட் பண்ணிக்கிறது இந்த மோர்ஸ் கோடை பார்த்தோம்னா செவுத்துலையோ இல்லை தரையிலையோ தட்டி இந்த கம்யூனிகேஷனில் பில்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மோர்ஸ் கோடில் ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒவ்வொரு பீப் சவுண்ட் இருக்கும். அதாவது ஒவ்வொன்றும் கிடையாது, நிறைய விதமான காம்பினேஷனான பீப் சவுண்ட் இருக்கும். அதாவது இப்போ இந்த எழுத்து வடிவமான சிம்பிள்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னா டாட் அண்ட் டேஷ் அப்படின்வாங்க. இப்போ ஏ அப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு டாட்டு 2-3 டேஷ், அந்த மாதிரி டாட் அண்ட் டேஷை கம்பைன் பண்ணி ஒரு செட் ஆஃப் ஃப்ரேசஸை நமக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருவாங்க. இந்த டாட் அண்ட் டேஷ் இருக்குல்ல, அதை அப்படியே நம்ம எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ், அதாவது சவுண்டு விதத்தில் மாற்றிக்கிறதுக்கு என்ன அப்படின்னா பீப் சவுண்ட் இருக்குல்ல, அதை வந்து ஷார்ட் ஃபார்மாக சொன்னோம் அப்படின்னா டாட் ஆகும். அந்த பீப் சவுண்டே லாங் ஃபார்மாக சொன்னால் அது டேஷ் ஆகும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பிக்சரில் தெரியுற மாதிரி ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒவ்வொரு டாட் அண்ட் டேஷ் காம்பினேஷன் இருக்கும். இப்போ ஏக்கு பார்த்தோம் அப்படின்னா டாட் டேஷ் இருக்கு, அடுத்து பிக்கு பார்த்தோம் அப்படின்னா டேஷ் 3 டாட்ஸ் இருக்குது. அது மாதிரி சிக்கு டேஷ் டாட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு காம்பினேஷன் இருக்கும். இன்க்ளூடிங் பார்த்தோம்னா லெட்டர்ஸ்க்கும் இந்த டேஷ் அண்ட் டாட் காம்பினேஷன் மூலமாக நம்மளால் கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். இந்த இமேஜில் இருக்க எல்லாருமே ஒரு சிம்பிள்ஸ் தான், அதாவது எழுத்து வடிவத்தில் நம்ம மாற்றிக்கிறதுக்கு. மேக்ஸிமம் மோர்ஸ் கோடெல்லாம் சவுண்டு வடிவத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னா இந்த சவுண்டு கேளுங்களேன். இந்த மாதிரி பீப்பை லாங் ஃபார்மாகவும் பீப்பை அப்படியே ஷார்ட் ஃபார்மாகவும் சொல்லி டாட் அண்ட் டேஷை கன்வெர்ட் பண்ணி இதை வந்து சென்ட் பண்ணுவாங்க. இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து எப்படி அச்சீவ் பண்ணலாமா, அது மாதிரி செவுத்துலையோ கதவுலையோ இல்லை தரை இருக்கு இல்லையா, அதில் தட்டி இல்லை அப்படின்னா நம்ம தொடையில் கூட அப்படி தட்டுவோம் இல்லையா, இந்த மாதிரி டேபிளில் தட்டுறது, அது மூலமாக இந்த மாதிரி சவுண்ட்ஸை நம்மளை கன்வே பண்ணிக்க முடியும். ஈவன் இந்த நிறைய வெப் சீரிஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா சவுண்டே கேட்காம இப்போ எப்படி நம்ம காது கேட்காம வாயோட அசைன்மெண்ட்டை வச்சே கண்டுபிடிப்பாங்களே, அது மாதிரி தூரத்தில் இருந்து சவுண்டு கேட்கல அப்படின்னா கையோட மூவ்மெண்ட்டை வச்சு அந்த மோர்ஸ் கோடை கண்டுபிடிச்சு அது மூலமாக கம்யூனிகேட் பண்ணிக்கிறது ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்காங்க. You think it's Morse code? For what? Right now, we've got a phrase, the water is warm. ஆனால் இது வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா மொதல் அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை ஷார்ட் ஃபார்ம்லையும் லாங் ஃபார்மட்ஸ்லையும் மாற்றி சென்ட் பண்ணுறது மூலமாக இந்த கம்யூனிகேஷனை பில்ட் பண்ணிருந்தாங்க. அந்த எலக்ட்ரிக்கல் கோடிங்கை ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் டீகோட் பண்ணுறதுக்கும், அதாவது சென்ட் பண்ணதை டீகோட் பண்ணி அதை நம்ம படிக்கிற மாதிரி மாற்றணும் இல்லையா, அதுக்கு மாற்றுறதுக்கும் நிறைய டிரான்ஸ்லேட்டர்ஸ்லாம் இருந்துச்சு. அதான் டீகோடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிக்சரில் தெரியுமே நிறைய பழமையான டீகோடர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அந்த ப்ரெஸ்ஸை நம்ம டக்குன்னு அமுக்கிறோம் அப்படின்னா அது பீப்பாகவும், கொஞ்சம் லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா லாங் ஃபார்மட் பீப்பாகவும் ரெகனைஸ் பண்ணி அது வந்து நமக்கு தேவையான லெட்டர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். இது பார்த்தோம்னா கோடை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி கோடை ரிசீவ் பண்ணுறதுக்கு, அதாவது கோடை ரிசீவ் பண்ணி டீகோட் பண்ணி அது ஹியூமன்ஸ்க்கு புரியுற மாதிரி மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த பிக்சரில் இருக்க மாதிரி டீகோடர்ஸ் வந்து பயன்படுது. இதை வந்து டீகோடர் இல்லைனா மோர்ஸ் கோட் டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அந்த CBI FBI ஏஜென்ட்ஸ்லாம் இந்த மோர்ஸ் கோட் எல்லாமே மனப்பாடம் பண்ணி மைண்ட்லேயே வச்சுருப்பாங்க. அதை வந்து சத்தத்தை வச்சு அவங்க ஈஸியாகவே ரெகனைஸ் பண்ணிக்க முடியும். அஃப்கோர்ஸ் மோர்ஸ் கோட் இருக்கு இல்லையா, அது மாதிரி நிறைய விதமான கோட்ஸ்லாம் இருக்குது. அதில் மேஜராக இருக்கிறது என்னென்னு பார்த்தோம்னா பிக் பென் கிப்பர், ஃபோனட்டிக் ஆல்ஃபபெட், டேப் கோட், இது மாதிரி நிறைய விதமான கோட்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த மோர்ஸ் கோட் எப்படி லேர்ன் பண்ணுறது அப்படின்னா அந்த மோர்ஸ் கோட் சிக்னல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பீப் சவுண்ட்ஸ், அதை லிசன் பண்ணுறது மூலமாகவும் அந்த மோர்ஸ் கோட் லேர்னிங்க்கு எக்ஸசைஸ் பீப் சவுண்ட் எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அதை அந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணாலும் ஈஸியாக நம்மளால் மோர்ஸ் கோட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த மோர்ஸ் கோட் வந்து நமக்கு யூஸே இல்லைனாலும் இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுலாம் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இது இன்னும் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கிறது. நம்ம எல்லாமே ஃபோனில் கீபோர்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஃபோன் கீபோர்ட் டைப் பண்ணும்போது இல்லை கூகுளோட ஜிபோர்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதில் பார்த்தோம்னா நமக்கு டேஷ் அண்ட் டாட்ஸ்லாம் இருக்கும். அதை வச்சு நம்மளால மோர்ஸ் கோடு, அதாவது மோர்ஸ் கோடுன்னு தனி செக்ஷன் இருக்கும், அது மூலமாக நம்மளால் மோர்ஸ் கோடை வாட்ஸ்அப்லையோ நம்ம மெசேஜ்லையோ நம்மளால் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். இது எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். கூகுளோட ஜிபோர்டு இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஃபோனில் இருக்க செட்டிங்ஸ் ஆப் இருக்கு இல்லையா, அந்த செட்டிங்ஸ் ஆப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் சர்ச்சில் போயிட்டு கீபோர்டு அண்ட் இன்புட் மெத்தட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் அவைலபிள் கீபோர்ட்ஸில் ஜிபோர்டுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் லாங்குவேஜஸ் இருக்கும். லாங்குவேஜுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஆடி கீபோர்டு இருக்கும். அந்த ஆடி கீபோர்டில் இங்கிலீஷ் US அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இங்கிலீஷ் US வந்ததுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணிட்டு அதை இங்கிலீஷ் USக்குள்ளே போயிட்டு ரைட்டில் ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மோர்ஸ் கோட் வந்து கடைசியாக இருக்கும். அதை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணதுக்கப்புறம் வாட்ஸ்அப்லாம் என்ன மெசேஜிங் ஆப்ஸ்லையும் அந்த நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கோடிங்லேயே ஸ்பேஸ் பார் லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா மோர்ஸ் கோடு அப்படின்னு வந்துடும். 3வது ஆப்ஷனாக அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது மோர்ஸ் கோடுக்குள்ளே போயிடும். டாட் டேஷ் அப்படின்ற 2 வார்த்தை மட்டும்தான் இருக்கும். அந்த டாட் டேஷை நம்ம மாற்றி கிளிக் பண்ணுவோம், அதுவே என்ன லெட்டர் அப்படின்னு நமக்கு வந்து காமிச்சிடும். ஸோ இப்போ ஒரு மோர்ஸ் கோடை வந்து நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன், அதே மாதிரி சவுண்டும் வரும். இது என்ன மோர்ஸ் கோடு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு பிடிச்சிச்சு அப்படின்னு நினச்சிங்களா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா.